ஹாய் ஹலோ வெல்கம். இன்றைக்கி நம்ம ஃபார்மில் டெய்லி ரொட்டீன் ஒர்க் என்னன்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு நாள் சிக்கு நேற்று மிஷினில் பொரிச்சாங்க. ஸோ இவங்கள வந்து கூண்டுக்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கோம். பட் இவங்களை பிடிக்கவே முடியல, எவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாங்க. அவங்க பாருங்கள், பயங்கர ஸ்பீடு. ஒன் டே சிக் மாதிரியே இருக்க மாட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் இவங்களெல்லாம் கொண்டு போய் அழகாக நம்ம வந்து கூண்டில் வச்சிடலாம். ஸோ கூண்டில் நல்லா பேப்பர் போட்டு ஸோ இவங்களுக்கு தண்ணி தீனியெல்லாம் வச்சுட்டு இவங்களை அப்படியே கூண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒவ்வொன்றா கொண்டு போய் விட்டோம்னா அவங்க இருந்துப்பாங்க. ஸோ இவங்களுக்கு தனியாக நம்ம லைட் போட்டு வச்சிட்டோம்னா, இப்போது சம்மர் சீசன்னால் நைட்டில் மட்டும்தான் லைட் போடுவோம். ஸோ இவங்களை எல்லாத்தையுமே கூண்டில் விட்டாச்சு. பக்கத்துலேயே இன்னொரு கூண்டு இருக்குது. ஸோ இதில் 2 தாய்க்கோழிங்க அடை உட்காந்துருக்கு. ஸோ இவங்க ஒருத்தங்க, இந்த சைடு ஒரு பிளாக்கி இருக்காங்க. பட் இவங்க ரொம்ப கோவமாக இருப்பாங்க. பக்கத்தில் போனாலே பாருங்கள் எப்படி முறைக்கிறாங்கன்னு. ஸோ நம்ம தண்ணி வைக்கிறது கூட உள்ளே கை வச்சோம்னா அப்படி கொத்த வருவாங்க. ஸோ இவங்க அடைப்படுத்திருக்காங்க. இன்னும் 10 டேஸ் இருக்குது இதுக்கு டைமு. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ் முன்னாடி அடை பொரிச்சவங்க. இவங்க ஒரு ஃபேமிலி. ஸோ இந்த கோழி என்ன பண்ணுதுன்னு பார்த்திங்கன்னா, இதுக்கு பேர் மண்குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணுக்குள்ளே வந்து அதோட ரெக்கையெல்லாம் விரிச்சிட்டு மண் அள்ளி மேலே போட்டுக்கும். ஸோ அது தோலில் உடம்புல இருக்க சின்ன சின்ன பூச்சியெல்லாம் வந்து செத்துரும்னு சொல்லுவாங்க. ஸோ இது அப்படியே ட்ரெயின் அப் பண்ணுது. அவங்க குஞ்சுக்கெலாம் ட்ரெயின் அப் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு இவங்க ஒரு ஃபேமிலி. இவங்க பிளாக் ஃபேமிலி. இவங்க எல்லாருமே பியூர் பிளாக்காக இருப்பாங்க. க்யூட்டாக இருக்காங்களே எல்லோரும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கோழிக்கெலாம் வந்துட்டு கீரை கட் பண்ணி போடுறோம். ஸோ டெய்லியும் பசுந்தீவனம் கொடுக்கணும். வெளி மேய்ச்சல் தான் விடுறோம். இருந்தாலும் இப்போ சம்மர்ன்றனால பெருசாக வந்து புல் பூண்டெல்லாம் எதுவும் வளரல. ஸோ அதனால் டெய்லி நம்ம கீரை வாங்கி கீரை கட் பண்ணி போட்டுட்ருக்கோம். ஸோ எல்லாமே கீரையெல்லாம் கட் பண்ணிவிட்டு, இது வந்து நேற்று வாங்கிட்டு வந்த கீரை கட்டு. ஸோ கொஞ்சம் வாடி இருக்குது. இது எல்லாமே நம்ம சின்ன சின்னதாக சாப் பண்ணிவிட்டு இதெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் நம்ம எல்லா கோழிக்கும் வைக்க போகிறோம். ஸோ கீரை வைக்கும்போது கோழிங்க எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நான் ட்ரேயில் கொண்டு போய் வைக்கிறேன். ஸோ கோழிலாம் எப்படி வந்து சாப்பிடுவாங்க பாருங்கள். ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். கொண்டு போய் வச்சு அதை பார்த்த உடனே எல்லாமே வந்துடுவாங்க. ஸோ எல்லா கோழியும் அந்த சைடு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தவங்க மட்டும் டக்குன்னு வந்துட்டாங்க. அதையும் ஒழுங்காக சாப்பிட்றாங்களா, எல்லாம் இறச்சி விட்டுருவாங்க. அந்த பிளாக்காக இருக்கிறவங்க கடக்நாத்து. ஸோ அவங்க வந்து எல்லாத்தையும் கீழே இறச்சிருவாங்க, தள்ளி தள்ளி விட்டுருவாங்க. சின்ன கோழியெல்லாம் சாப்பிட விட மாட்டாங்க. அதனாலே நம்ம 2 ட்ரேயில் வச்சுருவோம். ஸோ இது எல்லாருமே சாப்பிட்டுட்ருக்காங்க. இன்னும் அந்த சைடு இருக்க கோழியெல்லாம் பார்த்தாங்கன்னா எல்லாருமே வேகமாக வந்துடுவாங்க. பாருங்கள், ஒவ்வொருத்தராக ஓடி வந்துட்டாங்க. ஸோ இவங்க எல்லாம் கீரையை சாப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம போகும்போது நம்ம தீனி வச்சுக்கலாம். ஸோ பசுந்தீவனம் அப்படின்றதும் கோழிங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ தான் லாஸ்ட்டாக ஒருத்தங்க வராங்க. ஸோ இவங்க கொஞ்சம் சின்ன கோழி. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, எக்ஸ் கலெக்ட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி 10 எக்ஸ் கலெக்ட் பண்ணிட்டாங்க அந்த சைட்லேருந்து. இப்போ இங்கே ஒரு 3 எக் இருந்தது, அதை அவங்க பார்க்கல. ஸோ அதை நம்ம கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். அதை எடுத்து இப்போ நம்ம வந்து மிஷினில் வைக்கணும். ஸோ அதுக்கு வந்து டேட் ஃபஸ்ட்டு போடணும். டேட் நான் வந்துட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வச்சிடணும். 2 டேட் என்னென்னா, நம்ம என்றைக்கு அதை எடுக்கணும் அப்படின்ற டேட்டும் நம்ம போட்டு வச்சுருவோம். ஏன்னா நம்ம வைக்கிற டேட் மட்டும் வச்சோம்னா எடுக்கிற டேட் மறந்துடும். கவுண்ட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ எடுக்கிற டேட்டையும் நம்ம நோட் பண்ணி வச்சிட்டோம்னா எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அடுத்து இப்போ நம்ம மிஷினில் கொண்டு போய் அதை நம்ம வைக்க போகிறோம். பட் அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். இன்றைக்கி டேட் 24, பட் நான் 22ன்னு போட்டுட்டேன். ஸோ 24ன்னு அதையும் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். 3 எக்லையும் சேஞ்ச் பண்ணியாச்சு. இது நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா மிஷினில் வைக்க போகிறோம். இதுதான் நம்மளோட மிஷினு. இப்போ இந்த 3 எக்கையும் நம்ம வச்சிடலாம். டெய்லி நாங்கள் கலெக்ட் பண்ண டேட் போட்டு அப்படியே ட்ரேயில் நாங்கள் வச்சுருவோம். வெளியில் யாராவது கேட்டால் கூட எக்ஸ் மட்டும் கொடுத்துருவோம். மற்றபடி எல்லாமே இங்கே வச்சுருவோம். சப்போஸ் கோழி ஏதாவது அடைப்படுத்துச்சுன்னா அதுக்கு தனியாக எக்ஸ் இருக்கும். ஸோ அதை நாங்கள் வச்சுருவோம். ஸோ இப்படி தான் வந்து டெய்லி அடை பொரிக்கிறோம். இதுக்கு பேர் தான் வந்து மிஸ்ட் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முட்டை பொரிக்கிறதுக்கு ஈரப்பதம்ன்றதும் முக்கியம். ஸோ அது மிஸ்ட் மேக்கர் வந்து மிஸ்ட்டை க்ரியேட் பண்ணி தரும். இதுதான் நம்மளோட மிஷின். ஸோ வச்சாச்சு. மிஷினை க்ளோஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஒர்க் என்னன்றதை பார்க்கலாம். பாருங்கள், நம்ம போய் எக்கு வச்சுட்டு வர்றதுக்குள்ளே போட்ட கீரையெல்லாம் காலி.
ஸோ அடுத்து இவங்க பாருங்கள், இவங்க தான் அந்த எக்கு போட்டிருப்பாங்க போல். ஸோ அவங்க வந்து எக்கு காணோன்னு தேடுறாங்க. நம்ம அப்படியே கூட வச்சிடலாம், பட் மற்ற கோழியெல்லாம் அதை வந்து உடச்சிருவாங்க. ஸோ அதனால தான் அதில் வைக்கிறதில்ல. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப டர்ட்டியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணும். நேற்று கீரை வெட்டி போட்டதெல்லாம் இங்கேயே உள்ளே போட்டிருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ இப்போது க்ளீனிங் ஒர்க் பார்க்கலாம். இது வந்து ஃபார்முக்கு உள்ளே இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம். கூட்ட ஆரம்பித்தா அப்படியே புழுதி பறக்குது. ஸோ இப்படியே நம்ம கூட்ட முடியாது, ரொம்ப புழுதியாக இருக்குது. ஸோ கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு அப்புறம் கூட்டினா பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் உள்ளே ஒரு பைப் கனெக்ஷன் இருக்குது, நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி தெளிச்சிட்டு கூட்டும்போது கொஞ்சம் புழுதி பறக்காமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ ஃபுல்லாக தண்ணி தெளிச்சிட்டு இது எல்லாத்தையும் நம்ம கூட்டி க்ளீன் பண்ணிடலாம். ஸோ ஃபுல்லாக இந்த சைடு எடுத்துக்கலாம். கோழிலாம் வெளியில் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம உள்ளே நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டே டைமில் மேக்ஸிமம் கோழிலாம் வெளியில் தான் இருப்பாங்க. ஸோ உள்ளே க்ளீன் பண்ணுறதுக்கும் நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஈவினிங் தான் வந்து எல்லாமே ஷெட்டுக்குள்ளே வருவாங்க. ஸோ ஓவராலாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணியாச்சு. ஸோ வேஸ்ட்டெல்லாம் கூட்டி அள்ளி தனித்தனியாக அள்ளி வச்சுட்டு அதை கொண்டு போய் நம்ம வெளியில் வந்து மரம் நிறையா நம்ம வச்சுருக்கோம். ஸோ மரத்துக்கு செடிக்கெலாம் நம்ம போட்டுடலாம், அதெல்லாம் உரமாயிடும். ஸோ இது எல்லாத்தையுமே கூட்டி க்ளீன் பண்ணியாச்சு. உள்ள வேப்பந்தலை நிறைய வந்திருக்கு. சைடில் நம்ம வேப்ப மரம் நிறையா வச்சுருக்கோம். ஸோ அது அந்த வலை வழியாக உள்ளே நிறையா வேப்பந்தலையும் கொட்டியிருக்கு. ஸோ வேப்ப மரம் வைக்கிறனால நல்லா நம்ம கூலிங்கும் நமக்கு கிடைக்கும். அந்த வேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து நம்ம மரத்துக்கெலாம் கொட்டியாச்சு. ஸோ சப்போட்டா, கொய்யா, நெல்லி, சின்ன நெல்லி, பெரிய நெல்லி, இந்த மாதிரி எல்லா மரமும் வச்சுருக்கோம். ஸோ எல்லா மரத்துக்கும் அந்த வேஸ்ட்டை வந்து ஒவ்வொன்றா கொட்டியாச்சு. அடுத்து உள்ளே இருக்கிற டப்பாலாம் தண்ணி வைக்கணும். ஸோ இது ரொம்ப அழுக்காக இருக்குது. ஸோ இதை டப்பா எடுத்துகிட்டு போய் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம வாட்டர் ஃபில் பண்ணி வைக்கணும். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா இதில் ஒரு பெரிய பூரா ஒன்று இருக்குது. பாருங்கள், தெரியுதா? அப்பா, இவ்வளோ பெரிய பூரா. நல்ல வேலை நான் இப்போ தான் அந்த ட்ரே எடுத்தேன். ஸோ இதை வந்து அங்கேருந்து இந்த பிளாக்கி பார்த்துட்டா. ஸோ வேகமாக வந்து அதை கொத்துன்னு கொத்தி தூக்கிட்டு போயிட்டா. ஸோ பூச்சி புழு எது வந்தாலும் கோழியெல்லாம் சாப்பிட்ருவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், அந்த பூரானை கொத்தியே கொன்றுச்சு, விடாமல் கொத்திருச்சு. அது பாருங்கள் எப்படி கொத்துதுன்னு. ஸோ நெக்ஸ்ட் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வாட்டர் வச்சிடலாம். ஸோ இவங்க வான்கோழி. ஸோ அப்படியே வந்து பார்க்குறாங்க வாட்டர் ஃபில் ஆகிறத. ஸோ ஃபில் ஆகிடுச்சுன்னா அவங்க குடிக்கிறதுக்காக வெயிட்டிங். ஸோ அடுத்தது இவங்களுக்கு ஃபீடு போட போகிறோம். ஸோ எல்லாத்துக்கும் வந்து தீவனம் வச்சிடலாம். ஸோ உள்ளே தீவனம் வச்சோன்னே எல்லாருமே வந்துட்டாங்க. தனித்தனியாக எல்லாத்துக்கும் நம்ம தீவனம் வச்சிடலாம். ஸோ எல்லாம் ஹாப்பியாக சாப்பிட்டுட்ருக்காங்க. நெக்ஸ்ட் அந்த சைடு இருக்க கோழிங்களுக்கு தனியாக தீவனம் வச்சாச்சு. ஸோ பப்பாளி மரத்தில் பப்பாளி இருந்தது, அதை நம்ம கட் பண்ணி சாப்பிட்டு அதோட தோலை நம்ம வச்சுருக்கோம். ஸோ அதுவும் கோழி சாப்பிடுவாங்க. அதை தனியாக கொண்டு வந்து ட்ரேயில் வச்சாச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி ஒர்க் முடிஞ்சுது. டாடா, பை பாய்.